எல்லாருக்கும் வணக்கம். நான் கத்ரீன் அம்மா பேசுறேன். இது என்னோட முதல் பதிவு. இந்த கொரோனா நோயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு கற்பூரவள்ளி இலைய வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்றேன். இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்ப இந்த கொரோனாவுக்கு ரொம்ப முக்கியமான மருந்து. இது அல்லாம சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே இது நல்லது. வயிற்றுக்கு செரிமான பிரச்சனை எல்லாத்துக்கும் நல்லது. உடம்புல உள்ள வாய்வை அகற்றக்கூடியது. இந்த இலைய வந்து சாறு புழிஞ்சி ஒரு 2 ml சாருடன் 2 ml தேன் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிடணும்னா ஒரு 10 ml சேர்த்து 10 ml சாரோட 10 ml தேன் சேர்த்து பெரியவங்க சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப கை கண்ட மருந்து. இதை வந்து ஒரு சின்ன செடி இருந்து இந்த அளவுக்கு துளிர் இருந்து நட்டாலே போதும், நல்லா துளுத்து வளர்ந்துடும். இது எங்க வீட்லயே இருக்குது. இந்த ஓமவல்லி இலை, இந்த இலையை எடுத்து சாறு புழிஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து இந்த இலையோட கருஞ்சீரகம், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சூப்பு மாதிரி குடிக்கலாம். குடிச்சா ஆஸ்மாவுக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, உடம்புல உள்ள அழுக்கு நீரை சுத்தமா வெளியேற்றிடும். ஆஸ்மா உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்ல கை கண்ட மருந்து. நுரையீரல் உள்ள அடைப்பு நீக்கும், வயிற்று செரிமானத்தை கொடுக்கும், வயிற்றுல உள்ள வாய்வை அகற்றும். இது அகட்டு வாய்வை அகட்டி இது வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்ல மருந்து. இந்த கொரோனா காலத்துல இதை வந்து யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லதா இருக்கும். கொரோனாவில இருந்து நம்மள இதை காவந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கறத இத சொல்லிக்கிறேன். இந்த இலைய நல்லா கிட்ட பாத்துக்கங்க, நல்லா தெளிவா பாத்துக்கங்க. இந்த இலை தான் ஓமவல்லி இலை. இத வந்து நல்லா அடையாளம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இலைய வந்து நீங்க வந்து இலைய பசையா அரைச்சி நெத்தியில தடவி வச்சீங்கன்னாக்கா தலைவலி நல்லா போயிடும். இந்த இலைய நான் சொன்ன மாதிரி கருஞ்சீரகம், உப்பு சேர்த்து தீநீர் ஆக்கி குடிக்கிறப்போ, அடிக்கடி குடிச்சுக்கிட்டே வர்றப்போ கக்குவா இருமல் போகும், சிறுநீரகத்துல உள்ள கல்லு கரையும், ஆஸ்துமாவுக்கு ஒரு நல்ல மருந்து, நுரையீரல் அடைப்பை நீக்கும். இது வந்து ரொம்ப நல்ல மருந்து. இது எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுனாக்கா கத்ரீன் அம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாச்சும் சந்தேகம், டவுட் இருந்ததுனாலும் திரும்ப கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பயனடையட்டும். நன்றி.